எக்ஸ்கியூஸ் மீ. எஸ். சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்பேக்டான வந்து சைக்கிள் மற்றும் பைக்குக்கான ஒரு வாகனம்னு பார்த்திங்கன்னா இந்த மோட்டோவோல்ட் தான். இது வந்து நண்பகத்தில் வாங்கி வந்தார் இல்லையா, ஸோ அது வந்து எனக்காக டெஸ்ட் ரைடுக்காக கொடுத்துருந்தாரு. ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். இதை பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்பிளே வேறு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நம்ம ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம், எவ்வளோ ஸ்பீடு வேணும் இதை வந்து ரைட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப காம்பேக்டான ஒரு சைக்கிள் தாங்க இது. ஆக்சுவலாக ஆர்னு எல்லாமே ஒரு செட் ஆஃப் ஒரு காம்பினேஷன் சுவிட்ச். இது ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து த்ராட்டர் சொல்லுவாங்க, அதாவது ஆக்சிலேட்டர் சொல்லுவாங்க. இதில் என்னை இன்ஸ்பயர் பண்ணதே இந்த லைட்டு தாங்க. வால்நட்டியில் வரும் பார்த்திங்களா, அந்த லைட்டு இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோடைய பேக் லைட் பொசிஷனில் பார்த்திங்கன்னா தெரியும், இண்டிகேட்டர் ப்ளஸ்ஸு அந்த டெயில் லேம்போட இதெல்லாம் செட்டாக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப காம்பேக்டாக நீங்கள் எதிர்பார்க்குற ரேட்டில் வந்து கச்சிதமாக பண்ணி கொடுத்தது இந்த கம்பெனி மட்டும்தான். என்னென்ன சொல்கிறோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. இது இன்னொரு பியூட்டி என்னென்னா, இதோட சீட்டு இது எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக பண்ணியிருப்பாங்க. நம்ம பைக்கில் எப்படி நம்ம சீட்டு கீழே வந்து நம்ம ஒரு கேபின் இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி இது சீட்டு கீழே ஒரு கேபின் இருக்கும். இதுக்கு வேறு எதுவும் அடிஷ்னல் பாக்ஸில் எதுவும் இல்லை. ஸோ இது வந்து சிங்கிள் இல்லை டபுள் ரைடு, ஒரு காம்பேக்டாக ஒரு 2 பேர், ஒரு குழந்தைங்கள் ஒரு அப்பா ரன் பண்ணக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா இதோட கண்ட்ரோலருங்க. இது வந்து 250 வாட்ஸ் மோட்ரு வந்து ஹப்பு டைப்பில் கொடுத்துருப்பாங்க பேக் வீலுக்கு. அப்புறம் இது வந்து பார்த்திங்கனாக்கா கண்ட்ரோலருடைய மேக்ஸிமம் வோல்ட், அதாவது பேட்டரியில் வரக்கூடிய வோல்ட்டு பார்த்திங்கன்னா ஆப்ரேட்டிங் வோல்ட் வந்து 36 வோல்ட்டுங்க. இது வந்து பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்பேக்டாக எடுத்து நம்ம லோக்கலில் வெளியில் சார்ஜ் போடலாம், சர்வீஸ் கொடுக்கலாம். அந்த மாதிரி கையில் வந்து புல் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இது வந்து கம்பெனி வாரண்டியோடு இருக்கும். இது சர்வீஸு பண்ணக்கூடிய அந்த ஸ்டிக்கரோட மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, எப்போ அடுத்த சர்வீஸ் பண்ணலான்ற மாதிரி. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் போட்டுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனெக்டர். இது வந்து பார்த்திங்கனாக்கா சான் ஆண்டர்சன் ப்ராடக்ட்டுன்ற ஒரு கம்பெனியோட கனெக்டர். இதுதான் வந்து இப்போ இருக்கிற எல்லா பைக்லையும் போட்டுட்ருக்காங்க. ஸோ ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன பொருட்கள் வைக்கிற அளவுக்கு ஒரு ஸ்டோரேஜாக இருக்கும். ஸோ இதை ஓட்டி காட்டுறேன், உங்களுக்கே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா 2-in-1 யூஸ் பண்ணும்போது இதோட இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பைக் வந்து போத் ஆன் ரோடுக்கும் ஆஃப் ரோடுக்கும் ரொம்ப ஏற்ற வண்டின்னு சொல்லலாங்க. நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது பைக்கில் போகிற ஃபீலிங்கும், திருப்பி இங்கே அதை வந்து பெடலிங் பண்ணும்போது பார்த்திங்கனாக்கா சைக்கிளில் போகிற ஃபீலிங்கும் இதில் கிடைக்குதுங்க. இது நீங்கள் மார்னிங்கில் வந்து வாக்கிங் போகிறவங்க, இல்லை வீட்லேயே வந்து ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களாம் வந்து இந்த சைக்கிளை வந்து நீங்கள் சைக்கிளிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கு. நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு. நல்லா தானே இருக்கியா? நல்லா இருக்கு. நல்லா இருக்கும்போது நம்ம